மறுமலர்ச்சி பற்றி சொல்கிறீங்க, அதை மொத்தமாக இயக்கமாக அதை முன்னெடுக்கிறீங்க. ஆனால் இன்னும் கிரவுண்ட் லெவலில் மக்கள்கிட்ட அதை எடுத்து செல்றதுக்கு வேறு என்ன நடவடிக்கைகள் நாம் அதை உணர முடியுது. அதை வெளியில் கொண்டு போய் அடித்தட்டு மக்கள் வரை கொண்டு போகிறதுக்கு பெரிய இடையூறு எங்களுக்கு பொருளாதார சுமை தான். இப்போ மாயோன் பெருவிழா, இந்திரன் பெருவிழா, கொற்றவை திருவிழா, சிவ இரவுகள், திருமுருக பெருவிழா, அதில் எடுக்கிறதுக்கு கண்ணகி பெருவிழாலாம் திணற வேண்டியது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு போராட்டம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ கூட என் தம்பி வந்து மாயோன் பெருவிழாவை நம்ம ராமநாதத்தில் நடத்தலாமான்னு, இருடா நீ வேறு இப்போ கன்னியாகுமரி போராட்டத்துக்கு பெரிய அவன் அங்கேருந்து அண்ணன் ஏதாவது காசு போட்டு விடுங்கன்றான். இந்த நிலைமையில் நாங்கள் இருக்கோம். ஒரு காலத்தில் அதிகாரம் வரும்போது அரசு விழாக்களாக இதை மாற்றணும். சும்மா ஒரு பேருக்கு ஒப்புக்கு இல்லாமல் பண்பாட்டு மீட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாதுங்கிறத நான் சொல்லலை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் என்ன சொல்கிறார், பண்பாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் சமய புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாதுங்கிறாரு. அந்த இடத்துல நான் பண்பாட்டு புரட்சின்னு சொல்ல வந்து நான் பொருத்திக்கிட்டேன். இதை அதுக்கு நிறைய சான்றுகளை சொல்கிறாரு அண்ணல் அம்பேத்கர். இன்றைக்கி வந்து சீனர்களுடைய அரசியல் வெற்றிக்கு அங்கு தோன்றிய ஞானிகள் தான் காரணம். இங்கே சீக்கியர்களுடைய அரசியல் வெற்றிக்கு குருநானக்கோட மத சீர்திருத்தம், அரபு நாடுகளில் அரேபிய நாடுகளில் அந்த மக்களின் அரசியல் வெற்றிக்கு நபிகள் நாயனுடைய மத சீர்திருத்தம், அந்த ஐரோப்பிய நாடுகளில் வந்து பின்னவர் வந்தவர்களை மத சீர்திருத்தம், இதெல்லாம் தான். அதே மாதிரி மராட்டியர்களுக்கு அங்கே இருக்க மராட்டிய ஞானிகள் கொண்டு வந்து தான் சிவாஜி போன்றவருடைய வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார். அதே அவருக்கு எழுதும்போது சொல்கிறார், போதுமா இன்னும் உதாரணம் நிறைய உனக்கு வேணுமான்னு கேட்குறாரு. அதனால் அதை படித்த பிள்ளைகள் நாங்கள் வந்து இது பண்பாட்டு தளத்தில் தான் நம்ம முதல்ல கால் உண்டணும்னு நம்ம செய்கிறோம். இப்போ நீங்கள் கேட்குறது சரி, அதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதுக்கு வந்து அதிகாரத்தில் இருப்பவங்க விரைந்து செல்கிறாங்க, அடித்தட்டில் இருக்கிற நாங்கள் கொஞ்சம் மெதுவாக நகர்ந்து செல்கிறோம். ஆனாலும் அதை செய்து முடிப்போம். இந்துங்கிற ஒரு மதமே எங்கள் மதம் இல்லை. நாங்கள் தமிழர்கள், எங்கள் சமயமே வேறு. நாங்கள் இதை ஏற்றுக்கொண்டாங்கிறதுல எங்கள் மேலே திணிக்கப்பட்டது. அதை நீங்கள் யாரும் மறுக்க முடியாது. சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்தில் தான் நாங்கள் சைவர்கள், சிவன் முருகனை வழிபடுகிற சைவர்கள். சிவ சமயம் என்றே எங்களுக்கு தனியாக இருக்குது. இப்போ என்னை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா என் பையனுக்கு என்ன கோத்திரம்னு கேட்குறாரு. நாங்கள் சிவகோத்திரம் தான். அது எங்கள் சொத்து பத்திரத்தில் எழுதியிருக்குது. அஸ்பர் இண்டுலான்னு இன்றைக்கி இருக்குது. ஆனால் எங்கள் தாத்தா காலத்தில் ஒரு பத்திரம் இருக்குல்ல, இப்போ எங்கள் அப்பா வாங்கின சொத்தில் அஸ்பர் இண்டுலா, எங்கள் தாத்தா வாங்கினதில் சிவகோத்திரம்னு எழுதியிருக்குது. அப்போ அதுதான் எங்கள் சமயம். முருகனை வழிபடுகிற சைவம். நாங்கள் அதில் வீர சைவர்கள், வெறும் சைவர் இல்லை, வீர சைவர்கள். அப்போ அந்த இதில் திருமாலை வழிபடுகிற வைணவர்கள். வைணவங்கிற சமஸ்கிருத சொல்ல இருக்குது. நாங்கள் அதை மாலியம்ங்கிறோம் தூய தமிழில். இந்த சமயம் பௌத்தத்தை ஏற்றுக்கிறோம், சமணத்தை ஏற்றுக்கிறோம். எங்கள் இளங்கோவடிகளே சமணத்துறவி தானே, உங்களுக்கு தெரியும். பௌத்த காப்பியமங்கள் இருக்குது, மணிமேகலை. இப்போ எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒரே இரவில் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றது, விரும்பி ஏற்றது. சாதிய தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இழிவு, இதை தொட தெரிய வழி இல்லாமல் அதை ஏற்றுக்கிட்டோம், விரும்பி ஏற்றுக்கிட்டோம். ஆனால் இந்து மதம் நாங்கள் விரும்பி ஏற்கல, திணிக்கப்பட்டுருச்சு. அதனால இங்கே பார்சி தனி மதம், சீக்கியம் தனி மதம், பௌத்தம் தனி மதம், சைவம் தனி மதம், சமணம் தனி மதம். ஆனாலும் சட்டப்படி நாங்கள் இந்துக்கள். அதனால் அதுக்குள்ளே சீர்திருத்தது, அதுக்கு வெள்ளை அடிக்கிறது, கதவை மாற்றுற வேலை நாங்கள் செய்யலை. எங்கள் சமயத்தை மீட்கிறோம். மீண்டலும் தமிழர் சமயங்கள், அதை நோக்கி தான் நாங்கள் போகிறோம். அது நான் சொல்கிறேன், எங்கள் தாத்தா தெருவில் போகும்போது ஒருத்தன் பணப்பை அத்துக்கிட்டு ஓடிடுறான். எங்கள் தாத்தாவில் தடுத்து பிடிக்க முடியல, பிறநாளை தடுத்து பிடிச்சி அடித்து பறிக்க முடியும்ல, அந்த வேலையை தான் இப்போ பேரங்க நாங்கள் செய்கிறோம். இது வந்து அதுதான் பண்பாட்டு மீட்சி அப்படின்னு சொல்கிறோம். அரசு கவனிக்குது. அரசு ஆள்றவர் தான் அவரே சொல்கிறாரு, நான் 90 விழுக்காடு இருந்துங்கிறாரு. நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? நீங்கள் என்னை வழிபாட்டிலிருந்தே வெளியேற்றிடக்கூடாது. அதுவே மிகப்பெரிய வரலாற்று பிழை. தமிழர்கள் எங்களுக்கு கோயில்கள் வந்து வழிபாட்டு தலம் மட்டுமே அல்ல, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு வரலாற்று பேராவணம். எங்களுடைய அறிஞர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள் எல்லாருமே 18ஆம் நூற்றாண்டில் அந்த கோயிலில், அந்த கல்வெட்டுலேருந்து தான் இருக்குது. 13ஆம் நூற்றாண்டில் இந்த கோயிலில், இந்த கல்வெட்டுலேருந்து தான் நாங்கள் குறிப்புகள் எடுக்கிறோம். அப்படின்னா எங்களுக்கு வரலாற்று பேராவணம். கலசத்தில் அந்த 9 தானியங்களை கொண்டு வைக்கிறது எதுக்கு? ஒருவேளை சுனாமி போல், ஆழி பேரலை போல் பேரிடர் வந்து அழிஞ்சிருச்சுன்னா அதில் இருந்து உயிர் பிச்சுக்கிறதுக்கு, அதில் இருந்து பெருக்கிக்கிறதுக்கு. வீட்டு வாசலில் வந்து ஒரு படிகார கல், ஒரு கத்தாழை, ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போடுறது கந்திஷ்டிக்கு இல்லை.
காயம்பட்டா ஒருவேளை பேரிடர் வந்து அழியும் போது காயம்பட்டுட்டா அந்த படிகாரக்கல்ல மருந்துக்கு தேய்ச்சிக்கிற, கத்தாழையை தாகத்துக்கு குடிச்சுக்கிற, தண்ணி தேங்காயை உடச்சி சாப்பிட்டுக்கிற, அப்படிதான் கொண்டு வந்தானே ஒழிய அது கந்திஷ்டிக்கல. சொல்லப்பட்டது மாற்றி மாற்றி கற்பிக்கப்பட்டுருச்சு. அதை வந்து கற்பிக்கணும். அது பக்தி இல்லை, புத்தி. துளசியை சுற்றி சுற்றி வாடினது பக்தின்னு நினச்சிட்டான். அது புத்திக்கு. 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் ஆக்சிஜனையும் 3-4 மணி நேரம் ஓசோன் காற்றையும் வெளியிடுது. அதனால குளிச்சுட்டு அதை சுற்றி நல்ல காற்றை சுவாசிட்டான்னு அப்படி சொல்லிக் கொடுக்கல. அது அறிவியலை சொல்லிக் கொடுக்கல. அது தப்பாயிருச்சு.